அன்பு நேசரே உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் இந்த ஊழியத்தையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட். பிரைஸ் தி லார்ட். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவியத்தில் ஒரு நாளை கூட கூட்டி தந்தீரேன். சூழ்நிலைகள் ஜலங்கள் எவ்வளவு பெருகி இருந்தாலும் எங்கள் நடுவில் நீர் இருக்கிற தேவன், எங்கள் நடுவில் உலாவுகிற ஆண்டவர், அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த மீடியா மூலமாக இந்த ஜெபங்களிலே கலந்திருக்கிற தேவனுடைய வார்த்தை கேட்க போகிற ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் நினைத்தள்ளும் ஆசீர்வதியும். இந்த சூழ்நிலையிலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி போக வேண்டும் என்கிறதை எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும், தொடர்ந்து வழி நடத்தும். எல்லா மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். பரிசுத்தம் என்ற ஆளுகிறங்கட்டும். என் கரத்தின் நிழலினாலுமே மறைக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், என்னுடைய கரத்தின் நிழலுக்குள், கண்மலையின் வெடிப்புக்குள் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மறைத்து கொள்ளும்படியாய் ஒரு சமூகத்தை நோக்கி ஜெபிக்கிறோம். எல்லா கனமையும் துதியமுக்கு செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காரும். இந்த அருமையான நல்ல நாளுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாட்களிலே தேவன் தந்த ஒரு வார்த்தையை, தேவனுடைய வார்த்தைனா சற்று நேரம் சிந்திக்கும்படியாக இருக்கிறோம். பிலிப்பியர் எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்கிறது, எம் தேவன் என்பதாக. இன்றைக்கு நாம் எம் தேவன் என்கிற தலைப்பில் உங்களோடு சில நேரங்கள் ஆண்டோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எல்லாரும் சொல்லுவோமா? எம் தேவன், எம் தேவன் என்பதாக. பிரைஸ் தி லார்ட். ஆதியாகமம் புஸ்தகம் 28வது அதிகாரம் 21வது வசனத்தில் வண்ணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தேவன் நாமையோடு நாமப்படட்டும். கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் என்பதாக. கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியரில் சொல்லப்பட்டிருக்கிறது என் தேவன் என்பதாக. யாக்கோபு சொல்கிறான் கர்த்தர் என்னுடைய தேவன் என்பதாக. அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். இன்னும் மோசே சொல்லுகிறார், யாத்திராகமம் புஸ்தகம் 15வது அதிகாரம் 2வது வசனத்தில், கர்த்தரே என் தேவன் என்பதாக. பிரைஸ் தி லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் தேவன் என்பதை யாக்கோபு சொல்லுகிற போது அவன் கடந்து வந்த பாதைகள், நடத்தி வந்த பாதைகள் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த காரியம். தாய் தகப்பனை விட்டு சொந்த சகோதரன் நிமித்தம் பயந்து அவன் வருகிற போது எங்கே போவது என்று தெரியாதபடி நடந்து கொண்டு வருகிற போது வனாந்தரத்தில் யாக்கோபுக்கு தேவன் தரிசனமாகி அவனோடு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி, நான் உனக்கு சொன்னதை செய்யும்பொழுதும் உன்னை விட்டு விலகாதிருப்பேன், கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி இந்த பூமியெல்லாம் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவராய் கர்த்தர் அவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலில் எழுந்து வருகிற போது யாக்கோபு ஆண்டவர் ஸ்தோத்திரம் இந்த இடத்துல கர்த்தர் என்னுடைய தேவன் என்பதாக. மோசே சொல்லுகிறார் கர்த்தர் என்னுடைய தேவன் என்பதாக. அவர் என்னுடைய கர்த்தரே என்னுடைய தேவன் என்பதாக. இவர்களுடைய வனாந்திரமான யாத்திரைகளிலே, மோசையுடைய வனாந்திர யாத்திரைகளிலே எகிப்து தேசத்தில் வருகிற போது, இந்த செங்கடலை கடக்கிற போது அந்த வனாந்திர யாத்திரையிலே தேவன் கர்த்தரே என் தேவன், கர்த்தரே என் தேவன் என்று இவர்கள் சொல்லி நடந்தபடினாலே இந்த வனாந்திர யாத்திரைகளெல்லாம் வெற்றியாக முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். யாக்கோபு அதே போல தான் கர்த்தரே என் தேவன் என்று சொன்னபடினால், கர்த்தர் என்னுடைய தேவன் என்று சொன்னபடினாலே அவன் அந்த வனாந்தர பயணங்களெல்லாம் முடித்து திரும்பி இந்த இடத்துக்கு வருகிற போது அவன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனுஷனாக, எப்படிப்பட்ட நல்ல ஒரு காரியமாக இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடவே கூடாது. எனவே நம்முடைய ஜீவிதத்தில் கூட கர்த்தரே நம்முடைய தேவனாக, கர்த்தரே என்னுடைய தேவனாக இருப்பார் என்று சொன்னால், இந்த வனாந்தரமான அந்த யாத்திரையில் கூட
ஆண்டவராய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது மட்டுமல்ல, யாக்கோபுடைய கர்த்தர் எப்படி இருந்து அவனை ஆசீர்வதித்தாரோ, மோசோடு இருந்து கர்த்தர் எப்படி அவனை வழிநடத்தினாரோ, அந்த தேவன் இன்றைக்கும் நம்மோடு கூட இருந்து நாம் சந்திக்கிற அந்த பிரச்சனைகள், நாம் சந்திக்கிற அந்த காரியத்திலே அடுத்த வாரம் தேவனை ஆராதிக்க முடியுமா, அடுத்த நேரம் சபைக்கு போக முடியுமா, அடுத்த வாரம் நான் என்ன செய்ய முடியும் என்கிற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருப்பார்னு சொன்னால் எல்லாம் ஜெயமாக வெற்றியாக முடியும். கர்த்தருடைய பரிசுத்தமான நாம் மையப்படுவதாக. அதே போல் நீங்கள் ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16ஆவது வசனத்தில் பார்க்கிற போது ரூத்து பார்க்கிறோம், நகோமிடத்தில் எந்த விதமான தேவனுடைய நன்மைகளோ தேவனுடைய எந்த விதமான ஆசீர்வாதங்களோ இல்லாத போது கூட ரூத்து சொல்லுகிறாள், உன்னுடைய தேவனே என்னுடைய தேவன் என்பதாக. நல்லா கவனிங்கள், நாம் எல்லாம் ஒரு நித்திய மகிமைக்காக கர்த்தர் நம்மை அழைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் இருக்கலாம், நித்திய மகிமைக்காக கர்த்தர் நம்மை அழைத்து வைத்திருக்கிறபடினாலே சில பிரச்சனைகளுக்கு கூட நாம் கடந்து சென்று கொண்டு இருக்கிறோம். எந்த பிரச்சனைகள் கூட இருந்தாலும் கூட ரூத்து சொன்னது போல உன்னுடைய தேவனே என்னுடைய தேவன் என்று சொன்னது போல ரூத்து எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாளோ, ரூத்துடைய ஜீவிதங்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டதோ, ரூத்துடைய வாழ்க்கை பின் நாட்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டதோ, அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அழகான நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களை ஆண்டவர் நமக்கு தருவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. நம்முடைய நாவலில் அந்த வார்த்தைகள் வந்து கொண்டு இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அப்படியே சொல்ல, நீர் என்னுடைய தேவன், கர்த்தரே என்னுடைய தேவன், கர்த்தரே எம் தேவன், நீர் எம் தேவன், நீர் எம் தேவன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் நடத்தி கொண்டு சொல்லுகிற போது ஆண்டவராய் கர்த்தர் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக்கி தருவார். சங்கீதம் 18ஆம் சங்கீதத்திலே 28ஆவது வசனத்திலே தாவீது சொல்லுகிறான், நான் இருளிலே இருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார் என்பதாக. நான் இருளிலே இருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இப்படிப்பட்ட ஒன்றும் தெரியாதபடி, எதிர்காலங்களை தெரியாதபடி, யாக்கோபை போல வாக்கு தத்தத்தை பெற்றும், யாக்கோபை போல தேவனிடத்தில் வாக்கு தத்தத்தை பெற்றும் இன்றைக்கு வாழ முடியாதபடி பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறீர்களோ, ஏசாவை போல அந்த காரியங்கள் உங்களை துரைத்து கொண்டு இருக்கிறதோ, அப்படிப்பட்ட சூழல் நின்று கொண்டு இருக்கிறீர்களோ, வனாந்தரமான வழியில் நின்று கொண்டு இருக்கிறீர்களோ, எங்கே போவது என்று தெரியவில்லை, முன்னையும் போகவில்லை பின்னையும் தெரியவில்லை, வனாந்தரமான இடத்தில் நின்று கொண்டு இருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து ஆண்டவராய் கர்த்தர் என்ன சொல்கிறார்? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆவது அதிகாரம் 14ஆவது வசனத்தில் சொல்லுகிற போது, சிறைப்பட்டு போனவர், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆவது அதிகாரம் 14ஆவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. பிரைஸ் எல்லாம், சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைபடுவதுமே இல்லை என்பதாக. நல்லா கவனிங்க, சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான். சிறைப்பட்டு போனீர்களாம், வேதம் சொல்கிற தீவிரமாய் விடுதலை ஆவான் என்பதாக. மட்டுமல்ல, அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, கிடங்கிலே தள்ளியிருந்தாலும் சாவதும் இல்லை என்பதாக. மட்டுமல்ல, அவனுடைய அப்பம் குறைபடுவதில்லை, அவனுடைய ஆசீர்வாதம் குறைபடுவதில்லை. என்ன நினைக்கிறீர்கள்? இன்றைக்கு நாட்களில் சிறைப்பட்டு போன சூழ்நிலையில் காணப்படுகிறீர்களாம். நீங்கள் அதே போல ஆண்டவர் கர்த்தருக்கு அவன் கிடங்கிலே கிடக்கிறீர்களாம். தானியேலை சிங்க கபிலை போட்டார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கிலீஷ் பைபிள் சொல்லுது, தானியேல் 6ஆவது அதிகாரம் 22ஆவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்னுடைய தேவன் என்பதாக. என்னுடைய தேவன் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்பதாக. என் தேவன் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். இங்கிலீஷ் பைபிள் சொல்லுது என் தேவன் என்பதாக. நீங்கள் இந்த நாட்கள் அப்படிப்பட்ட கிடங்கில் கிடக்கிற ஒரு அனுபவங்கள், சிறைப்பட்டு போன ஒரு தன்மைகள், அப்போ குறைபடுகிற ஒரு தன்மை இருக்கிறதா? என் தேவன் நிச்சயமாகவே ஆண்டவராய் கர்த்தர் பரிகாசம் பண்ணுகிறவர்கள் காரியங்களுடைய வாய்களை கர்த்தர் கட்டாயம் கட்டி போடுவாராக. தானியேலின் தேவனாகிய கர்த்தர் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டது உண்மையானால், தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விதமாக வருகிற பரிகாசங்கள், நிந்தைகள், காரியங்கள், ஆண்டவர் நம்மை சில பாதையில் நடத்துகிற போது, இடுக்கமான வாசல் வழியில் நடத்துகிற போது, சில ஆகார குறை வருகிற போது,
சில தரித்திரங்கள், சில கஷ்டங்கள் வருகிற போது, சில நெருக்கடிகள் வருகிற போது, சில தடுமாற்றங்கள் வருகிற போது, சில கவலைகள் வருகிற போது, சில வேதனையான அனுபவங்கள் வருகிற போது அதை பார்த்து பலர் பரிகாசம் பண்ணலாம், அதை பார்த்து பலர் நிந்திக்கலாம், அதை பார்த்து சிலர் ஏளனம் பண்ணலாம், அதை பார்த்து சிலர் குற்றலாம். எது இருந்தாலும் சரி, ஆண்டவராக கர்த்தர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்ட தேவன் நமக்கு விரோதமாக எழும்புகிற வாய்களையும் கர்த்தர் தாமே கட்டி போடுவாராக. இந்த ரீகாபா சந்தராதனம் கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மையப்படுவது. தேவ பிள்ளைகள் ஒரு காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இக்கட்டான காரியத்தில் ஆண்டவராக கர்த்தர் சொல்கிறார். அந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51வது அதிகாரத்தில் 12வது வசனம், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவன், சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு போகிற மனுபுத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமி அசிவாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதுக்கு நீ யார்? இடுக்கன் செய்கிறவன் அழிக்க ஆயத்தமாக இருக்கிற போது நீ அவனுடைய உக்கிரகத்து நித்தம் இடைவிடாமல் பயப்படுகிறது என்ன? இடுக்கன் செய்கிறவனுடைய உக்கிரம் எங்கே? ஆண்டவர் சொல்லுவோம், நீ எனக்கு தான் பயப்பட வேண்டும், நீங்கள் எனக்கு தான் நடுங்க வேண்டும், நீங்கள் எனக்கு தான் செய்ய வேண்டும். இன்னும் கீழே உள்ள வசனம் சொல்லுகிற சமுத்திரத்தை குலுங்க பண்ணுகிற தேவன். அப்படிப்பட்ட பெரிய ஆண்டவராய் கர்த்தர் நம்முடைய தேவன். ஒரு பக்கத்தில் சமுத்திரத்தை குலுங்க பண்ணுகிற தேவன், இன்னொரு பக்கத்தில் சமுத்திரத்தின் மும்முரத்தை அடங்க பண்ணுகிற தேவன் நம்முடைய ஆண்டவராய் கர்த்தர். சமுத்திரத்தின் மும்முரம் உங்களுக்கு இருக்கிறதாம். ஆனால் அந்த நாட்களில் நீங்கள் தேவனுக்கு பயப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும். இடுக்கன் செய்கிறவனுடைய தன்மைகளை ஆண்டவர் நிர்மூலம் பண்ண ஏவல் இருக்கிற போது நீங்கள் தேவனுக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஆரம்பத்தில் அந்த வார்த்தைக்கு நான் வருகிறேன். மோசே சொல்லுகிறான், அவர் என் தேவன் என்பதாக. அவன் சொல்வதற்கு காரணம், ஆண்டவராய் கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். யாத்திராகமம் புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்பதாக. நல்லா கவனிங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாராக. இந்த நாட்களில் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். தேவனுடைய யுத்தம் எப்படி இருந்தது? 400 வருஷம் 430 வருஷ காலம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் அடிமைத்தனப்படுத்தி உபத்திரப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருந்தான். அவருடைய உபத்திரவத்தை வேதம் சொல்ல, அவர் நான் உன் உபத்திரத்தை பார்க்கவே பார்த்தேன் என்பதாக. உன் பெருமூச்சில் நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய தேவன் உபத்திரவத்தை மட்டும் பார்க்கிறவர் அல்ல. நம்முடைய தேவன் எந்தைக்கும் நம்மை உபத்திரவத்து நீராக ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. நம்முடைய தேவன் வெறும் பெருமூச்சலை கேட்டுக்கொண்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல. இந்த பெருமூச்சலை கேட்டதற்கும் இந்த உபத்திரவத்தை பார்த்ததற்கும் ஆளோட்டிகள் மூலம் போடுகிற அடிகளை கண்டதற்கும் ஆண்டவராக கர்த்தருடைய மனதில் ஒரு எண்ணம் இருந்தது, இதற்கு ஒரு சரியான ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று. எகிப்து தேசத்தில் மோசே கொண்டு 10 வாதைகளை ஆண்டவர் நடப்பித்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு காரியத்தாண்டவர் சொன்னார் மோசேனிடத்தில், இந்த காரியத்தை இப்படி செய்வான், இந்த காரியத்தை இப்படி செய்வான். ஆனால் செங்கடலில் வருகிற போது, செங்கடல் அருகில் வருகிற போது ஆண்டவராக கர்த்தர் செங்கடலை பிளந்து பார்வோனுடைய சேனைகளின் குதிரை ரதங்களையும் அதில் அவர்கள் கவிழ்த்து போடும்படியாய் அதில் அந்த ஜலத்தில் அவர்களுக்கு மரண கல்லறையானவர் ஏற்படுத்துவதற்கு ஒரு தூதனிடத்திலே ஒரு மோசனிடத்தில் ஆண்டவர் சொல்லவே இல்லை. அது ஆண்டவர் மறைத்து வைத்திருந்தார். இதான் ஆண்டவர் பண்ணுகிற யுத்தம். அப்போ ஒரு தேவ பிள்ளைகள் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும்படியாக நம் ஆராதிக்கிற தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். நம்முடைய உபத்திரங்கள் பாடுகள் ஒருவேளை இருக்கலாம். நாட்கள் நீங்கள் உபத்திரத்தின் பாதம் நடந்து கொண்டு இருக்கிறீர்களாம். பல வருடங்களாய் பல பிசாசுண்ட பல எண்ணங்களுக்கு, பல ஏவலின் ஆவிகளுக்கு பல காரணங்கள் சிக்கொண்டு உங்கள் குடும்பங்கள் விடுதலை ஆகாதபடி உபத்திரத்தின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேற முடியாத பாதையிலே நீங்கள் சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறீர்களாம். பாசிங் பிரேயர் பண்ணினேன், ஆண்டவரின் கண்ணீரை கேட்டார், கண்ணீரை கேட்டாரோ கேட்கல தெரியல என்கிற சந்தேகம் இருக்கிறதா? நான் இவ்வளவு பிரயாசப்பட்டேனே, என் உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்தாரா? என் கண்ணீரை கர்த்தர் கண்டாரா? என் நெருக்கத்தை கர்த்தர் கண்டாரா? நீதி நிமித்தம் நான் துன்பப்படுகிறேன் என் தேவன் கண்டாரா? ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கு நீ நின்று கொண்டு இருக்கிறாயா? மோசேயும் தேவன் நம்முடைய தேவர், எகிப்து தேசத்தில் கிரியை நடப்பித்த தேவன், செங்கடலை பிளந்து வழி நடத்தின ஆண்டவர், பின்னோக்கி வந்த ஜனங்கள்
ஜனங்களை ஆராதிக்க விடாதபடி தடை பண்ணினவனை, ஆராதிக்க விரோதமாய் வந்தவனை, அந்த 430 வருஷ காலம் இஸ்ரவேல் ஜனங்களை அடக்கி வைத்தவனுக்கு ஆண்டவர் நிரந்தரமான ஒரு முடிவு கட்டினார். செங்கடலை மூழ்கடித்த செய்த தேவன். அதே போல உனக்கு விரோதமான மந்திரவாத வல்லமைகள், வில்லுசூன்ய வல்லமைகள், வியாதியின் போராட்டத்திலே உனக்கு எதிராக வந்த எந்த வல்லமைகள் இருந்தாலும் சரி, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நீ ஆராதிக்கிற தேவன் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர். நீ ஆராதிக்கிற தேவன் பிசாசின் தலையை நசுக்கினவர். என் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தின் அதிபதியாகி வலுசற்பத்திற்கும் மிருகத்திற்கும் கள்ள தீர்க்கதரிசிக்கும் நித்திய நியாய தீர்ப்பாக கந்தகம் அக்கினி எரிகிற கடலை வைத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த சத்தியம் உண்மை. அவர் வெள்ளை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சகல ஜனங்களை நியாயம் தீர்க்க போறார். 1000 வருட காலம் இந்த பூமியிலே கர்த்தர் ஆளுகை செய்ய வர போறார். அந்த சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த நாட்களிலே சொல்கிறார், உனக்காக எனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற தேவன். வழிகள் அடைப்பட்டு கொண்டு இருக்கிறதா, பாதைகள் வழியில் இருக்கிறதாம், ஆண்டவர் நமக்கு யுத்தம் பண்ணுகிற தேவன். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவது. தாவீது சொல்ல, நான் இருளிலே இருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார் என்பதாக. தேவன் எனக்கு வெளிச்சமாக இருப்பாராக. 65ஆம் சங்கீதம் 7வது வசனம் என்ன சொல்லப்படுகிறது நாம் கவனிப்போம். 65ஆம் சங்கீதம் 7வது வசனம், சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியும் அமர்த்துகிறீர். கர்த்தருடைய பரிசுத்தமான நாம் மகிமைப்படட்டும். ஆண்டவரே கர்த்தர் எதெல்லாம் அமர்த்துகிறான்? சமுத்திரங்களின் மும்முரத்தை. சமுத்திரம் மும்முரம் தெரியுமா? இந்த காற்றெல்லாம் அடிக்கிற போது, பெரிய அலைகள் வருகிற போது அது பெரிய மும்முரமாக இருக்கும். சமுத்திரத்துக்கு மும்முரம் வந்துன்னு சொன்னால் ஏழை பணக்காரன் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு பார்க்காது, கிறிஸ்தவன் வந்து உசுகன் அமைவேன்னு பார்க்காது, அத்தனை வரும் தண்ணீர் வந்து அடிச்சுட்டு போயிடும். அதான் சமுத்திரத்தின் மும்முரம். அதற்கு பயப்படாத மனுஷன் கிடையாது. சமுத்திரங்களின் மும்முரத்தையும் ஆண்டவரை கர்த்தர் அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியும் அமர்த்துகிறீர் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை கர்த்தர் அமர்த்துகிற தேவன். எந்த மும்முரமாக இருந்தாலும், எந்த இறைச்சலாக இருந்தாலும் சரி, எந்த அமளியாக இருந்தாலும் சரி, எந்த ஜனங்கள் அமளி, நான் சொன்னாலவா சிங்கங்கள் வாய்களை கர்த்தர் கட்டி போட்ட எந்த அமளியையும் என் தேவனாகிய கர்த்தர் அமர்த்த வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுறீங்க? எத்தனை பேர் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறீங்க? ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க பாபோ. எனக்கு விரோதமான அமளி நீர் அமர்த்துகிறீர் ஐயா. எனக்கு விரோதமான இந்த மும்முரோ, ஊழியத்துக்கு விரோதமான இந்த மும்முரோ சகலவற்றை நீர் அமர்த்த வல்லவர் ஐயா. நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். நீர் என்னுடைய தேவர், நீர் என்னுடைய தேவர். கர்த்தரே என்னுடைய தேவன். ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட், பிரைஸ். யாக்கோபு திரும்பி வந்தான். எப்படி திரும்பி வந்தான்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. 33வது அதிகாரம் 33வது அதிகாரம் 11வது வசனத்தில் இருக்கிறான். அவன் எப்படி வந்தான் என்று சொல்லுகிற போது, அவன் ஏசாயை பார்க்கிற போது, ஏசாவை சொந்த அண்ணன் ஏசாயை பார்க்கிற போது ஆடு மாடுகளெல்லாம் கொண்டு வந்து அவனுக்கு காணிக்க கொண்டு வருகிறான். அவன் சொல்கிறான், எனக்கு இந்த ஆடு மாடுகளெல்லாம் வேண்டாம் எனக்கு என்று. 33வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறான், தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி, வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. ஏசா சொல்றான், அதுக்கு முந்தின வசனத்தில் போதுமானது எனக்கு கொண்டு நீ எதற்கு கொண்டு வந்தா என்பதாக. யாக்கோபு சொல்லுகிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. அம்மளி ஆண்டவர் ஜனங்களின் அம்மளியை அமர்த்தினாரா? அமர்த்தலையா? மும்முரத்தை அடங்க பண்ணுறாரா? அடங்க பண்ணல. யாக்கோவுடைய வாழ்க்கையிலே என்னுடைய தேவன் வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. ஆண்டவர் எப்படி ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறார் பார்த்தீங்களா? ரூத் ஆண்டவரை விசுவாசித்தபடினால் எப்படிப்பட்ட நகோமி அவர் விசுவாசித்து உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொன்னபடினாலே அந்த நேரத்தில் நகோமி இடத்தில் எந்த விதமான ஆசீர்வாதம் இல்லை, காணப்படவில்லை. நாட்கள் நீ ஆண்டவர் நித்திய மகிமைக்கு நடத்துகிற போது உனக்கு எந்த விதமான ஆசீர்வாதம் தென்படாமல் இருக்கிறதா? சொல்லு, நகோமியின் தேவன் என்னுடைய தேவன், யாக்கோபின் தேவன் என்னுடைய தேவன், தாவீதின் தேவன் என்னுடைய தேவன். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா. அதே போல தாவீது சொல்லுற ஆண்டவராய் கர்த்தர் சொல்லுற 2 சாமுவேல் புத்தகம் 12வது அதிகாரம் 8வது வசனத்தில் படிங்கள். 2 சாமுவேல் புத்தகம் 12வது அதிகாரம் 8வது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லுகிற போது, உனக்கு வேண்டியதெல்லாம் தருவேன் என்பதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 சாமுவேல் புத்தகம் 12வது அதிகாரம் 8வது வசனம் கடைசி வசனம் சொல்கிறது,
பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் யூதா வம்சத்தை உனக்கு கையளித்தேன், இது போதாதிருந்தால் உனக்கு வேண்டியதை தருவேன் என்பதாக நம்முடைய தேவனாய் கர்த்தர் வேண்டிய மட்டும் தருகிறவர். இந்த கொரோனா அந்த வியாதிகள் எல்லாம் மாறி சபையில் ஒரு அமைதி தேசத்தில் வந்து சபையில் கர்த்தர் ஆராதனை வருகிற போது ஆத்துமாக்களை வேண்டிய மட்டும் தருகிற தேவர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அப்படிதான். கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீர்களா? அடுத்து படிக்க என்ன செய்வது? பரீட்சை எழுத என்ன செய்வது? இத்தனை நாட்கள் சும்மா இருக்கிற வேலை இல்லையே, வருமானம் இல்லையே, இனி அடுத்தபடி என்ன செய்வது? வழியை செய்கிற என்ன செய்வது? உன்னை காக்கும்படியா கர்த்தர் உனக்கு முன்னே இருக்கிற தேவர். நீ மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் உன்னை ஆதரித்து உன்னை வழி நடத்துகிற தேவன். வேண்டிய மட்டும் நமக்கு தருகிற தேவன். யாக்கோபு திரும்ப வந்தான் அந்த இடத்துல. அந்த ஆதியாகமம் புத்தகம் 33வது அதிகாரம் 35வது அதிகாரத்தில் படிக்கிற போது சொல்லுகிறான், நீ தூணாக நிறுத்தின அந்த இடத்துல போய் அபிஷேகம் பண்ணப்பட்டு நீ அந்த இடத்துல போய் என்பா, எனக்கு நீ ஒரு பொருத்தனை பண்ணின இடத்துல அந்த இடத்துல பலிபீடத்தை கட்டுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராய் கர்த்தர் உங்களையும் திருப்பி கொண்டு வருவார். ஆண்டவராய் கர்த்தர் நம்மையும் திருப்பி கொண்டு வருவார். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லாதான் வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 51வது அதிகாரம் சங்கீதம் அல்லது இந்த ஏசாயா 35வது அதிகாரம் 10வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷ மகிழ்ச்சி அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பு ஓடிப்போ என்பதாக. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசி நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும். சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம். அல்லேலூயா. அவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு கடந்து வருவார்கள் என்பதாக. நம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில் இருக்கும். சஞ்சலம் தவிப்பு உன்னை விட்டு ஓடி போகும். ஏசாயா 51வது அதிகாரம் 11வது வசனத்தில் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் அங்கதான் இருக்கிறது. யார் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள்? உலகத்தில் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில் இருக்கும். தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், தேவனுடைய காரியங்கள். இன்றைக்கு இடுக்கன் செய்கிற நின்று கொண்டு இருக்கிறாயா? இடுக்கமான வாசல் வழியை சென்று கொண்டு இருக்கிறாயா? பரிகாசம், நிந்தைகள், அவமானங்கள் பெருகிக் கொண்டு இருக்கிறாயா? நீ கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனோ, நீ இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனோ, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனோ, தேவனுடைய வார்த்தையை வாழும்படியா நீ அர்ப்பணிக்கப்பட்ட ஜனம், தேவனோடு உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஜனம், தேவன் உன்னோடு உடன்படிக்கை பண்ண தேவன். வானம் பூமி மாறினாலும் உலகம் எதுவும் மாறினாலும் தீங்கு நாளில் அவர் உன்னை கூடாரத்தில் ஒழித்து மறைத்து உன்னை காக்கிற தேவன். அவர் சொன்னார், நான் வெளிப்படுத்தல 3:10 நினைக்கிறேன், நான் சொல்லிய வசனத்தை பொறுமையை காத்து கொண்டபடினால் பூமியில் வருகிற சகல சோதனையில் நான் உன்னை தப்புவிப்பேன், நான் உன்னை காப்பேன் என்பதாக நம்முடைய ஆண்டவராய் கர்த்தர் நம்மை காக்கிற தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சீயோனுக்கு பாடி அவர்கள் கடந்து வருவார்களாக என்பதாக நாம் பார்க்கிறோம். உந்தன் தயவால் மலை போல் நிற்க செய்தீன், உம்மை விட்டு பிரிந்து மிகவும் கலங்கி போனேன். உந்தன் தயவால் மலை போல் நிற்க செய்தீன், உம்மை விட்டு பிரிந்து மிகவும் கலங்கி போனேன். சாக்கு ஆடை நீக்கி என்னை சந்தோஷத்தால் மூடினீன். சாக்கு ஆடை நீக்கி என்னை சந்தோஷத்தால் மூடினீன். கர்த்தாவே உம்மை போற்றுகிறேன், கை தூக்கி எடுத்தீரேன். உம்மை கூப்பிட்டேன், என்னை குணமாக்கினீர். உம்மை கூப்பிட்டேன், என்னை குணமாக்கினீர். ஒரு விஷயம் பாடுவோமாமே. உந்தன் தயவால் மலை போல் நிற்க செய்தீர், உம்மை விட்டு பிரிந்து மிகவும் கால
எல்லாம் சொல்லுங்க பாப்பாமே. உந்தன் தயவால் மலை போல் நிற்க செய்தீர், உம்மை விட்டு பிரிந்தேன் மிகவும் கலங்கி போனேன். சாக்கு ஆடை நீக்கி என்னை சந்தோஷத்தால் மூடினீர். சாக்கு ஆடை நீக்கி என்னை சந்தோஷத்தால் மூடினீர். கர்த்தாவே உம்மை போற்றுகிறேன், கை தூக்கி எடுத்தீரேன், உம்மை கூப்பிட்டேன், என்னை குணமாக்கினீர், உம்மை கூப்பிட்டேன், என்னை ஆக்கினீர். சங்கீதம் 37:11 சொல்லுவார், புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறது. தரித்திரம் என்கிற சாக்கு ஆடை, துக்கம் என்கிற சாக்கு ஆடை, வியாதி என்கிற சாக்கு ஆடை, ஆண்டாண்டு காலமாக இருக்கிற சாபத்தின் வல்லமையினால் இருக்கிற சாக்கு ஆடை, த ரீசாக்கா த ரைட்டரபா சங்கா த ரீசி கபா தோ ரீகா த ரைசி த ரம்கரா தோ ரீத்தர். ஆண்டவர் மாற்றுகிற தேவன். பிலிப்பியர் 4:19 திரும்ப வருகிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைகளெல்லாம் கிறிஸ்துவின் மகிமையிலே நிறைவாக்குவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா குறைகளையும் ஆண்டவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவாராக. ஆண்டவராகிய இயேசு சீசர்கிட்ட கடைசியில் சொன்னார், நான் தேவனிடத்தில் போகிறேன் என்பதால். நான் என் பிதாவினிடத்தில் போகிறேன், நான் என் தேவனிடத்தில் போகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் என் தேவனிடத்தில் போகிறேன். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறோம். நான் இயேசுனிடத்தில் நாம் போக போகிறோம். நித்திய மகிழ்ச்சி பரலோகத்திலே புதிய எருசலேமில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதான் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்து இரத்தத்தால் மீட்கப்பட்டோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஜனமே, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வருவாரே, ஆனால் அவருடைய வருகைக்கு நீ ஆயத்தமாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கணும். சூழ்நிலை கண்டு பயப்படாதிருங்கள், நிலைமைகளை கண்டு பயப்படாதுங்கள். யாக்கோபு திரும்பி வந்தது உண்மையானால், ஆண்டவர் தாவீதுடைய இருளை வெளிச்சமாக்கினது உண்மையானால், கர்த்தர் தானியேலின் தேவன் அவனுடைய சிங்கங்கள் வாய்களை கட்டிப்பட்டது உண்மையானால், குகைக்குள்ளே கிடந்தாலும் கிடங்களை கண்ணனை சாவதில்லை, ஆண்டவர் அவனை வெளியே கொண்டு வந்த உண்மையானால், நாட்கள் நம் சபையில் வந்து கர்த்தரை ஆராதிக்க வருவது உண்மை. நியாயத்தந்தானாம் சொல்லு, என் தேவன் என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குவார் என்பதாக. சிறைப்பட்டு போன தீவிரமாய் விடுதலை ஆவான். கர்த்தர் விடுதலை ஆவான். சிறைகளெல்லாம் மாறும். சிறையிருப்பை மாற்றுகிறவர், சாக்காடை மாற்றுகிறவர், துக்கத்தை மாற்றுகிறவர், புலம்பலை மாற்றுகிறவர், தலை குனியை நிமிர பண்ணுற தேவன். ரீசாட் ரீக்கி அக்கா துரம் தரிம் ராக்காபா சந்தூரிக்காராம் யகாத்துரா சந்தூரா தோரிம். ஆண்டவர் நாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் உங்களுக்கு சொல்லுவேன், யாக்கோபு சொல்லும், கர்த்தர் என்னுடைய தேவன் என்பதாக. கர்த்தர் என்னுடைய தேவன் என்பதாக. மோசே சொல்லுகிறான், கர்த்தரே என் தேவன் என்பதாக. ரூத்து சொல்லுகிறான், நாகுமை பார்த்தேன், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்பதாக. பிரைசலான் தாவீது சொல்லுகிறான், இருளிலே இருந்தாலும் கர்த்தர் வெளிச்சத்திலே கொண்டு வருவார் என்பதாக. தானியேல் சொல்லுகிறான், என் தேவன் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்பதாக. ஆண்டவர் நமக்கு ஆயுத்தம் பண்ணுகிற தேவன், நமக்கு ஜெயம் தருகிற தேவன், வேண்டியதெல்லாம் நமக்கு தருகிற தேவன், கர்த்தர் நம்மை நித்திய மகிழ்ச்சி ஆக்கிற தேவன். எல்லா கலக்கங்கள் காரியங்களை மாற்றி
நம்ம நடத்த வல்லமுள்ள தேவனுக்கு நம்ம உண்மை உத்தமமாய் வாழ்வோம். அந்த ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாக நம்ம அர்ப்பணிப்போம். தேவனுக்கு பயப்படுங்கள், தேவனுக்கு பயப்படுங்கள், கர்த்தருடைய வசனத்துக்கு பயப்படுங்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனை கனம் பண்ணுங்கள், தேவனை தரிசிங்கள். கர்த்தர் உங்களை நடத்தின பாதைகளை சொல்லி கர்த்தரை துதித்து தோத்திரம் பண்ணி சொன்ன வசனம் உண்மை உள்ளது. ஏசாயா 33வது அதிகாரத்தில் கூட சொல்லப்பட்டங்க, இந்த அப்பம் அவனுக்கு கிடைக்கும், தண்ணீர் அவனுக்கு குறைபடுவதில்லை என்பதாக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இந்த அதிகாரத்தை நான் அப்படி பார்க்கிறேன். கர்த்தர் அவனுடைய தண்ணீர் அவனுக்கு கிடைக்கும், அவனுக்கு அப்பம் அவனுக்கு குறைபடுவதில்லை என்பதாக ஆண்டவராய் கர்த்தர் சொல்லுகிற நான் பார்க்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 33வது அதிகாரம் 16வது வசனம் 16வது வசனம். பிரைஸ் எல்லாம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கண்மலையின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது. அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வசனம் உண்மை உள்ளது. ஆண்டவரை மட்டும் பார்க்கணும், அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கக்கூடாது. அவங்க தருவாங்களே இவங்க தருவாங்களான்னு ஒன்றும் பார்க்கக்கூடாது. அவனுக்கு அப்பா அவனுக்கு கிடைக்கும், உனக்கு கட்டாயம் கிடைக்கும், உனக்கு கிடைக்கும். அவன் தர மாட்டானா, இவன் தர மாட்டானா, அங்கே கிடைச்சது இங்கே கிடைக்கலையே, அது ஒன்றும் நீ பார்க்கக்கூடாது. நான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறேன், உன் தண்ணீர் குறைபடுவதில்லை, உன் அப்பா அவனுக்கு கிடைக்கும். இந்த வார்த்தை, இந்த சத்தியம் உண்மை. கொரோனா எத்தனை நாள் இருந்தாலும் உனக்கு குறைவில்லாதபடி, சிங்கக்குட்டிகள் தாட்சி அணிந்து பட்டினியாக இருந்தாலும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடுவதில்லை. அவர் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளெல்லாம் நிறைவாக்கி மகிழ்ச்சியும் சந்தோஷத்துடன் கர்த்தர் நடத்துவாராக. பிரைஸ் எல்லாம். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவை, பரலோகத்தின் தேவனே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்தணும் ஐயா. நம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் தெய்வ கிருபை அப்படியே இறங்குவதாக, சாக்கு ஆடைகள் அப்படியே நீங்குவதாக, சிறையிருப்பின் வஸ்திரங்கள், சாக்காடையின் வஸ்திரங்கள், துக்கத்தின் வஸ்திரங்கள், புலம்பலின் வஸ்திரங்கள், வியாதியின் வஸ்திரங்கள், நெருக்கடியின் வஸ்திரங்கள், தரித்திரத்தின் தன்மைகள், வேலை இல்லாத அடைப்பட்ட வாசல் வஸ்திரங்கள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் அப்படியே நீங்குவதாக என்று கட்டளை. சேபுர கிருபைக்கா நன்றி. ஒவ்வொருவரையும் கர்த்தர் காத்து கொள்ளுகிறாக. பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்து சிந்திய விலையேறப்பட்ட இரத்தத்திற்குள் என் ஜனங்களை முற்றிலும் மறைக்கிறேன் ஐயா. வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள், வெளியூர்களில் இருக்கிறவர்கள், ஜனங்கள், எங்கள் சொந்த பந்தங்கள், மீடியாக்கள் மூலம் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு யார் இருந்தாலும் சரி ஆண்டவரே, நீ சகல ஜனங்களுடைய தேவன் ஆண்டவரே. என் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் ஐயா. கர்த்தரே என் தேவனோட, நீர் என்னுடைய தேவன் ஐயா. மோசே சொன்னபடி கர்த்தர் கேட்டீர், கர்த்தர் சொன்னபடி மோசே கேட்டான் ஐயா. ஊழிய கண்ட வார்த்தை கனம் பண்ணுகிறது. ஒரு குடும்பங்களிலே ஒரு குறை வரவே கூடாது. ஜனங்களை எல்லாரும் இயேசு கிறிஸ்து சிந்திய கல்வாரி அக்கினிகள் மறைக்கப்படுவதாக. யோபுக்கு அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் வேலடைத்து பாதுகாத்தது போல இந்த வியாதியுடைய காற்று கூட ஊழியத்தின் எல்லைகளில் ஜனங்களுக்கு வராதபடி கர்த்தர் காத்துக்கணும். என்றைக்கும் ஜீவிக்கிறது அப்படியே ஒப்பு கொடுக்கணும். தொடர்ந்து எங்கள் ஜனங்களை காண, தொடர்ந்து இந்த சிறையிருப்பை மாற்றி ஆண்டவர் நாங்கள் உண்மை தேவன் ஆலயத்தில் உத்தமோடு ஆராதிக்க கிருபை தருவீராக. எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றும் அனுகூலமாயிரும். கனமகிமை துதி உமக்கு செலுத்தணும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோதரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும், பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்தாவினுடைய ஐக்கியம் செய்யும் நம்ம அனைவரும் மேலும், சகல பரிசுத்தவான்கள் மேலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.